ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் ஒரு சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற மசாலா தூள் எதுவுமே சேர்க்காமல் இன்ஸ்டண்ட்டான ஒரு மசாலா தூள் போட்டு இந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்காக இங்கே நான் மண்சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே கூடவே ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய தக்காளியை, நல்ல பழமான தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 பச்சை மிளகாவையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதெல்லாம் நல்லா சாஃப்டாக மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இங்கே நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கன் பீஸ் அப்படியே இந்த மசாலாவில் போட்டுருங்க. இப்போது இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெங்காயம், தக்காளி, சிக்கன் எல்லாமே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் ஆகி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இனி இது கூடவே ஜேபி சில்லி சிக்கன் மசாலா இது தாங்க நம்ம போட போகிறோம். வீட்டில் இருக்கிற இந்த மசாலா தூளுமே நம்ம போடலை. இந்த சில்லி சிக்கன் மசாலா மட்டுமே இதில் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 250 கிராம் இருக்கும். இது அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சில்லி சிக்கன் மசாலா போட்டுட்டு நீங்கள் பீஃபில் கூட கிரேவி வைக்கலாம், மட்டனில் கிரேவி வைக்கலாம், சிக்கன்லேயும் கிரேவி வைக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்து கூட, சப்பாத்தி, தோசை, இட்லின்னு எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த ஒரு சில்லி சிக்கன் மசாலா மட்டுமே போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு குறைவான தீயில் இந்த சிக்கன் எல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 20 நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் இருக்கிற சிக்கன் பீஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். நான் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்காக இந்த அளவுக்கு குழம்பு பக்குவத்துக்கு வச்சு இறக்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கிரேவி மாதிரி வேணும்னா நல்லா தண்ணியெல்லாம் வற்ற விட்டுட்டு ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வந்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இனி கடைசியாக பொடியை கட் பண்ணால் மல்லியிலே தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, இன்ஸ்டண்ட்டான சிக்கன் கிரேவி இங்கே குயிக்காக செஞ்சு எடுத்துட்டோம். இந்த ஜேபி சில்லி சிக்கன் மசாலா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.